குர்ஆன்ல அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், கிலாஃபத்துங்கிற வார்த்தையே கிடையாது. ஏன்னா மூமின்கள் ரிஸ்க் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா சொல்லணுமா, வாழ்ந்து காட்டலையா, நபியை பாருன்ட்டான், தனியா வாழ்ந்து சொல்லலையா? ஆமா சொல்லலையா, மறுமையில வாங்க தெரியும். கிலாஃபத்துங்கிற வார்த்தை குர்ஆன்ல எத்தனை இடத்துல வந்துச்சுன்னு காட்டுவான். ஒரு இடத்துல இல்லைங்கிறீங்களா, எத்தனை இடத்துல இருந்துச்சுங்கிறது அல்லாஹ் காட்டுவான் குர்ஆன்ல. அப்ப அல்லாஹ் அருளியதை மறைச்சிட்டீங்களா, அதுதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அருளியதை நீங்க மறைச்சிடாதீங்க, பயப்படாதீங்க. அல்லாஹ் அதான் சொல்றான், என்னை விட்டு என்னுடைய அடியார்களை பாதுகாவலர்களாக தேர்ந்தெடுக்காதீங்க. இந்த அரசாங்கங்களையும் இந்த ஐநா சபைகளையும் இந்த நேட்டோவையும் பார்த்து பயப்படாதீங்க, என்னை பயப்படுங்க. இதுதான் அல்லாஹ் சொல்றான். என்னை விட்டுட்டு நீங்க வேற ஆளுகளை வந்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இதுல வந்து என்ன விஷயம்னா, இதுல இன்னொரு சிந்திக்க வேண்டிய விஷயம். இந்த ஆயத்தை வச்சுட்டு என்ன சொல்றாங்க, நம்ம தொழுது நோன்பு வச்சு இந்த மாதிரியான வேலைகளை நம்ம செஞ்சோம்னால என்ன கிடைச்சிரும், அல்லாஹ்வுடைய இந்த ஆட்சி வந்து நமக்கு கிஃப்டா கிடைச்சிருங்கிறேன். அப்போ இந்த வசனத்தை தவறா நாமளா புரிஞ்சோம், ரசூலா தான் தவறா புரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன் மக்கால இருந்து அருமையா 5 நேரம் தொழுது, அபூபக்கர் உமர் எல்லாம் வச்சு தொழுகையை நல்ல முறையில் காபத்துல்லாவை நல்லா பெருசா கட்டி அங்கேயே ஹஜ்ஜி செஞ்சு காமிச்சு, ஜகாத்து கொடுத்து, நோன்பு மக்கா மதீனால போய் வச்சதுக்கு மக்காலே வச்சு காமிச்சு, இதெல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னு வைங்க, அல்லாஹ் கொண்டாந்து எல்லா ஆட்சியாளர்களையும் அவங்ககிட்டே வந்து பையத் செஞ்சு வச்சுட்டு போயிருப்போம். ரோமாபுரி கிஸ்ராவும் வந்து தவாப் செஞ்சு சுத்திட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் நடக்காது. நீங்க நடக்காது. நீங்க நம்பிக்கை கொண்டு இல்லை, உலகமே நம்பிக்கை கொண்டுருச்சு. 5 நேரம் கரெக்டாக தொழுகுது, ஒன்றும் நடக்காது. ஒரே ஒரு ஃபியோன் போதும் நம்மளை அடக்கி ஆண்டுட்டு இருப்பான். அவனுக்கு கீழே நாம பாட்டுக்கு போய் ஒன்றும் பண்ணிட்டே இருப்போம், ஒன்றும் நடக்காது. நாம வேலை செய்யணும், களத்துக்கு வரணும். எல்லாம் சொல்றல, பத்ருல வந்து நின்னா அல்லாஹ்வுடைய உதவி வரும், வீட்டில் உட்காந்தா ஒன்றும் வராது. ஏன்னா அல்லாஹ்வுடைய கண்டிஷன் அது. நம்பிக்கை கொண்டு நல்லறம்னா என்ன தெரியுமா, இதுதான் நல்லறம். நல்லறம்னா என்ன நினைச்சுக்கிறோம். இப்போ எங்கேயாவது குர்ஆன்ல இல்ல தௌராத்துல இவங்க தொழுகலைன்னு சொல்லி எங்கேயாவது குற்றச்சாட்டு இருக்கா? பனி இஸ்ராயீல்கள் தொழுகை கோட்டை விட்டார்கள், சரியான முறையில் தொழவில்லை, சரியான இடத்தில் நெஞ்சில் கட்டவில்லை, விரலை சரியாக ஆட்டவில்லை அல்லது நீட்டவில்லை, இப்படி எங்கேயாவது இருக்குதா? விமர்சனமே கிடையாது. வணக்க வழிபாடுகளில் குறை வச்சாங்கன்னு எங்கேயாவது எல்லாம் பேசுறானா? வைக்கவே இல்லை. இன்னும் சொல்லலாம், சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அதுல வெயிட்டே கொடுத்துருக்காங்க, வெயிட் ஓவரா கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு எப்படி தெரியும் மூசா நபி அந்த முஹர்ரம் மாசம் உடைய நோன்பு எப்படி உங்களுக்கு தெரியும்? யாருக்கு? வணக்க வழிபாடு கரெக்டா செஞ்சிருக்கான். செய்ய போய் தான் அங்க இருந்து பார்த்து இவங்க செஞ்சிருக்காங்க. அப்போ இது ஒரு பஞ்சாயத்தை எல்லாம் வைக்கவே இல்லை. வணக்க வழிபாடுகளுக்கு வெயிட் வேணும்னா நமக்கு இந்த சிந்தனை இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இங்க இஸ்லாம் வந்து 2 இஸ்லாம் இருக்கு. முஸ்லிமுக்கு இஸ்லாம் தனி, நான் முஸ்லிமுக்கு இஸ்லாம் தனி. அதாவது மறுமையில விசாரணைன்னு பாத்தீங்கன்னா 2 விதமா நடக்கும். ஒரு முஸ்லீம் அல்லாதவனுக்கும் இல்ல குர்ஆன் ஹதீஸ் உபதேசம் போய் சேராதவனுக்கும் விசாரணை மறுமையில என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு இறைவனை வணங்குறத பத்தி மட்டும், தௌஹீது மட்டும் தான் இருக்கும். ஏன் சிலையை வணங்கின, ஏன் இந்த மாதிரி கற்களை செஞ்சா, ஏன் இது பின்னாடி போனா அது பின்னாடி போனேன்னு மட்டும் கேட்பான். அடுத்தது என்ன கேள்வி கேட்பான், உள்ளுணர்வுல சில உணர்வுகள் எல்லாம் கொடுத்துருக்கான்ல, போய் பேசக்கூடாதுங்கிறது உன் மனசாட்சி சொல்லும், அதை ஏன் நீ செஞ்ச, திருடக்கூடாதுங்கிறது உன் மனசாட்சி சொல்லும், அதை ஏன் நீ செஞ்ச, விபச்சாரம் தப்பு, தாயுடன் விபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு உன் மனசாட்சி சொல்லும், அதை நீ ஏன் செஞ்ச, பெற்றோரை ஏன் தண்டனை நோவினப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கும், அது மனசாட்சி சொல்லும், அதை ஏன் செஞ்ச. இப்படி மட்டும்தான் மறுமையில விசாரணை இருக்கும். முஸ்லீம்கள் என்ன தவறா நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்மகிட்ட வேதம் இருக்கு, நாம இதை வச்சு இவங்க அதான் நாம எழுதிட்டு இருக்கிறது முஸ்லீம் அல்லாதவர்களுடைய கொஸ்டின் பேப்பருக்கு மார்க் எழுதிட்டு இருக்கிறோம். இதுல 100 மார்க் வாங்கினதா சந்தோஷம் வேறப்பட்டு இருக்கோம். நம்ம தௌஹீதுல கரெக்டா இருக்குமே, அல்லாஹ்வுக்கு தான் சிலைகளை ஏற்படுத்தலையே, நம்ம தர்காவுக்கு தான் போகலையே, நாம தான் இணை வைக்கல, சிறுக்க தவிர எல்லாரும் நாம பண்ணிட்டு இருக்க. நமக்கு பேர் என்ன தெரியுமா, காஃபிர், குஃப்ர். நாம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிராகரிச்சா என்ன குஃப்ர். சிறுக்க மட்டும் இல்ல, குஃப்ரையும் தான் பண்ணிக்க மாட்டான். இப்லீஸ் என்ன சிறுக்கா வச்சான், குஃப்ர் பண்ணான். அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு கட்டளை, ஆதமுக்கு கட்டுப்படுங்கன்னா செய்ய மாட்டேன்ட்டான். அப்ப நமக்கு பேர் என்ன அப்படின்னா, நம்ம விசாரணை எப்படி இருக்கும் தெரியுமா, நபியை வச்சு விசாரணை இருக்கும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், நபி உங்கள் மீது சாட்சி சொல்லணும், நீங்க நபிக்கு சாட்சி சொல்லணும்ங்கறான். அப்ப நபியை வச்சு சாட்சி பண்ணணும். அப்ப நபி கிட்ட அரசியல் இருந்தா நம்மகிட்ட அரசியல் இருக்கும். எல்லாரும் பேசுறாங்கல்ல பயான்கள்ல, அன்னலாரின் அரசியல் வாழ்க்கை. அப்ப அன்னலார் ஆன்மீக துறையில் மட்டுமல்ல, அரசியலும் கோலோச்சினார். அப்ப நீயே அவர் அரசியல்ல கோலோச்சினார், நீயே சாட்சி சொல்லிட்டல, உனக்கு எதிராக நீயே சாட்சி சொல்லிட்டல. அப்ப நீ என்ன சொல்ற, மார்க்கத்தில் இஸ்லாம் அரசியல் இல்லைங்கிற. அப்ப வம்பு சண்டைக்கா போனாரு தபுக்கு வந்து செருப்பு கால் இல்லாம அத்தனை கிலோமீட்டர் வந்து வெயில் காலத்துல நடந்து போறது சாதாரண விஷயம். வம்பு சண்டைக்கா போனாரு. கேட்டா என்னென்னமோ ஃபிட் பண்றாங்க, பத்ரு போற அதுக்கு நடந்துச்சு, இது நடந்துச்சு, ஒண்ணுமே சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு நல்ல கொஞ்சம் பிரில்லியண்டா இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவன்ட்ட போய் உட்காருங்க, உங்க போர்கள்லாம் எதுக்கு நடந்துச்சுன்னு அவன் சொல்லுவான். அவங்ககிட்ட போய் பாடம் கத்துட்டுவாங்க, அதுக்கப்புறமா நமக்கு மார்க் என்னங்கிறது புரியும். அப்ப என்ன விஷயம்னா, நமக்கு இருக்கிற தீன், முஸ்லிம்களுடைய தீன் இது ஏற்கப்படாது, தொழுகை ஏற்கப்படாது, நோன்பு ஏற்கப்படாது, தர்மம் ஏற்கப்படாது, எதுவுமே ஏற்கப்படாது. இந்த சிந்தனை இருந்தா மட்டும்தான் கொண்டு வர முடியாது. ஆமா, எங்களாலையும் எங்களுக்கும் தெரியும் எதை கொண்டு வர முடியாது. எங்களை ஒரு சின்ன குரூப் நீங்க எல்லாம் இது மாதிரி வந்து பேசின உடனே கொண்டு வந்துட முடியுமா? கண்டிப்பா கொண்டு வர முடியாது. ஆனா அல்லாஹ் எங்களை சொல்ல முடியும்ல, இறைவா நாங்க இதுக்காக பாடுபட்டோம், இதை நோக்கி நாங்க ஒரு அடி வச்சோம், அதுதான் அந்த 99 கொலை வருது இல்ல. இந்த பக்கம் டைவர்ஷன் தான் ஆனாரு. அவரான வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது, வாழ்ந்துட்டு இருந்தாரு, அதை நோக்கி திரும்பிட்டாரு. அல்லாஹ் அதே போதும். அப்ப திரும்புறது தான் முக்கியம். அதுதான் இப்ராஹிம் நபி சொல்றாரு. இப்ராஹிம் நபி என்ன பண்ணாரு, எந்த கிலாஃபத்து கொண்டு வந்தாரு, அல்லாஹ்வை நோக்கி திரும்பினார். இதுல உஜூஹும் அத சொல்றாங்க, முக்லிஸூன லஹுத்தீனா, முற்றிலும் அல்லாஹ்வை சார்ந்து திரும்பிடணும். இவ்வளவுதான். எங்களுடைய எல்லா விவகாரங்களிலும் அல்லாஹ் தான்
யாரு? நீதிபதி. ஹாக்கிமியத் அல்லாஹ்வுக்கு தான். லா இலாஹ இல்லல்லாஹ்னா லா ஹாக்கிமியத் இல்லல்லாஹ். என்னுடைய குடும்ப விவகாரங்கள் அல்லாஹ் தான் நீதிபதி. என்னுடைய அரசியல் விவகாரங்களுக்கு அல்லாஹ் தான் நீதிபதி. என்னுடைய பொருளாதார விவகாரங்களுக்கு அல்லாஹ் தான் நீதிபதி. இத சொன்னாலே போதும். இதுக்கு பேர் தான் கலிமா. இந்த கலிமா சொன்னா தான் சொர்க்கம். வெறும் வேற ஒரு நம்ம டைல்யூட் பண்ணி ஒரு கலிமா வச்சிருக்கிறோம்ல, அந்த கலிமா சொர்க்கம் கிடையாது. பனி இஸ்ராயீலுடைய வாழ்க்கையில நம்ம படிப்பு எடுக்கணும். இவங்களுடைய வியாதி என்னன்னா கோழைத்தனம் தான். அதே கோழைத்தனம் தான் இங்க குர்ஆன்ல ஹிதாயத்துன்னு அல்லாஹ் சொல்றது எல்லாமே தைரியத்தை தான் சொல்றான். கல்வி யாருக்கு இல்லைங்கிற கிலாஃபத்துன்னு ஒன்று இருக்கிறது பனி இஸ்ராயீலுக்கு தெரியலையா? தெரியும். அதோடைய மசாயில்கள் அழகா சொல்லுவோம். இன்னைக்கு நாமளும் அதை பேசிட்டு உமர்லியோடைய வாழ்க்கை வரலாறு பேசினாலும் நமக்கு சொர்க்கம் கிடைக்காது. இவங்களுக்கு